அடுத்ததான் வந்து பார்த்துட்டிங்கன்னா, அந்த பறவைங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனியா இது பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஹேப்பியா இருந்துச்சுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலா இந்த நாரையிலேருந்து, கொக்குலேருந்து ஏகப்பட்ட என்ன சொல்றது, வெளிநாட்டு பறவைங்கள்லேருந்து, ஸோ நம்ம ஊர் பறவைகள்லேருந்து, ஸோ எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஹேப்பி தான். என்னன்னா, அவ்வளோ ஒரு இதா இருக்காடா! ஸோ ரொம்ப ரொம்ப இதா இருக்கே! அப்டி சொல்லிட்டு எல்லாமே ஒரு இதா இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா எல்லாரும் பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இதுதான். பட் என்னன்னா, இவ்வளோ தூரம் ஸ்பேஸ் விட்டு, ஸோ இவ்வளோ கூண்டு அடிச்சு, ஸோ இது எவ்வளோ நெனச்சு பாருங்க. ஒரு பார்க்குங்கிறது அவ்வளோ ஈஸியாலாம் உருவாயிராதுங்க. ஸோ நானுமே நெனச்சிருக்கேன் சின்ன வயசுலலாம். ஸோ நம்மளும் ஒரு பார்க்க போட்டு செட்டில் ஆயிரலாமா அப்டின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். பட் என்னன்னா, நம்மனால ஒரு பண்ணையே வந்து என்னாலாம் வந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப இதுன்னு சொல்லிட்டு நான் இன்னுமே அந்த அளவுக்குலாம் எனக்கு கான்செப்ட் இல்ல. பட் எவ்வளோ ஸ்பேஸு, எவ்வளோ ஒரு இது தெரியுமாங்க? உள்ள போய் நம்ப அத்தன பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேத்திக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5000, 10,000 பேர் வந்திருப்பாங்கன்னு நெனைக்கிறேன் அந்த ஜூக்கு, மைசூர் ஜூக்கு. பட் அவ்வளோ பேருக்கும் கரெக்ட்டா இது பண்ணி பட் உள்ள எல்லாம் எவ்வளோ ஸ்பேஸ் பாருங்க. அந்த பறவைலாம் பறக்கிறப்போ பார்த்தீங்கன்னா, அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இயற்கை வந்து உள்ளயே அவ்வளோ ரசிக்கிற மாரி இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹேப்பியான பிளேஸ் தான். கண்டிப்பா மைசூர் ஜூ யாராவது போகாம போய் பாருங்க. நார்மலா வந்து சென்னையில இருந்தீங்கன்னா, வண்டலூர் ஜூ போய் பாருங்க. வண்டலூர் ஜூலாம் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பட் வந்து மைசூர் நான் ஜஸ்ட் வீக்கெண்ட் ட்ரிப்புக்காக போயிருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. சண்டேஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்ஷாக தான் கூட்டமாக தான் இருந்துச்சு. பட் கிளீனிங்லாம் பக்காவா வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப இதா இருந்துச்சு. பட் என்னன்னா, நான் சென்னையில போயிருக்கேன் வண்டலூர் ஜூக்கு. ஸோ நெறைய பக்கம் போயிருக்கேன். பட் என்னன்னா, சில பறவைங்க வெரைட்டிஸ் அதாவது நான் ஆடி போனது என்னன்னா, அந்த மெக்கோ பேர்டு தாங்க. ஸோ அதுதான் வந்து இத்தன வச்சிருக்காங்களா? ஆனா மெக்கோ பேர்டுனுடைய விலை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் ரெட் கலர்லாம் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. ஸோ அந்த மெக்கோ பேர்ட்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப பார்க்கறதுக்கே இதா இருந்துச்சு. அத தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய இந்த மாரி ஸ்பேஸ்ல விட்டு இயற்கையோட இணைஞ்ச மாரி விட்டுருந்தாங்க. ஸோ ரொம்ப அந்த அந் அந்த நீர்வாழ் இதுக்குன்னு வந்து ஸ்பெஷலா வச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு அதெல்லாம் புடிச்சிருந்துச்சு. அதில என்ன ஒரே ஒரு எஸ்பெஷலி ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம்னா, கூடு கட்டி முட்டை பொரிச்சிருக்குங்க. ஸோ நெறைய பறவைங்க வந்து முட்டை கூடு கட்டி தான் முட்டை பொரிச்சிருக்கு. ஸோ ஒரு ஒரு பறவை வந்து அது வந்து செக்யூரா ஃபீல் பண்ணா மட்டும் தான் வந்து முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். ஸோ இல்லாட்டி வந்து அந்த அளவுக்குலாம் எல்லாருமே சொல்லலாம். முட்டையெல்லாம் வைக்கிறது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு. பட் ஒரு பேர்டு வந்து முட்டை வைக்கிறது அவ்வளோ சிரமங்க. ஏன்னா கூடு கட்டி முட்டை வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப செக்யூரா ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா டெய்லி வந்து 10,000 பேர் இல்ல 2,000 பேர், 3,000 பேர் வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, முட்டை வைக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்ல. பட் ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு எனக்கு அதில. பார்த்ததுல ரொம்ப ரொம்ப ஹேப்பி தான். பட் கன்டினியூஸா வந்து எல்லா வீடியோ இதில வருங்க. ஏன்னா வந்து முதல்ல அடுத்த இதுலயே வந்துன்னா முதல்ல அதாவது செயின் சங்கிலி மாரி ஒரு இதில அந்த இது கூட டிஃப்ரெண்ட்டா வச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு இதா இருந்துச்சு. எல்லாமே கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் தான். ஸோ ஜஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஜஸ்ட் எல்லாத்துக்கும் சேர்த்தியே ரூ. 100 தான். ஸோ ரொம்ப இதெல்லாம் பாருங்க. இது இது அடுத்ததுன்னா முதலைங்க. ஸோ முதல பண்ணேன். ஸோ ரொம்ப ரொம்ப இதா இருந்துச்சு. ஸோ நான் அத அடுத்த இதில போடுறேன். பட் என்னன்னா பேர்ட்ஸ்லயோ இந்த வகை நாரையிலேயே இத்தன வெரைட்டி இருக்கான்னு சொல்லிட்டு, அங்க போய் கிட்டத்தட்ட போய் லைவ் பண்ணேன். பட் நெறைய பேர் அந்த ஆராய்ச்சி பண்றவங்க, ஸோ நெறைய இது பண்ணியிருந்தாங்க. ஸோ நெறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோகிராஃபர் எல்லாருமே வந்திருந்தாங்க. வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் எல்லாமே இருந்தாங்க. ஸோ கன்டினியூஸா எல்லா வீடியோவும் போடணும். பட் முதல்ல பாருங்க. ஸோ எல்லாமே இந்த மாரி ஒரு பறவை. பட் இதுக்கு அடுத்து தான் முதலையாட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ கன்டினியூஸா பாருங்க. அடுத்தடுத்த உங்களுக்கு வீடியோ வந்துட்டே இருக்கு. அடுத்த முதல வீடியோ எல்லாமே வரும். கன்டினியூஸா நம்ம சேனல் அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? பட் இந்த நாரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா, பயப்படவே இல்ல. சரி போடா என்னடா அப்படி சொல்லிட்டு கம்முனே விட்டுருச்சு. சரி வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம்.